நண்பர்களே, நான் தான் உங்கள் ஆர்கே. உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆர்கே டெக் தமிழ் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சிவப்பு கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இதில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மை நேம் ரிங்டோன் மேக்கர் அப்படிங்கிற இந்த அப்ளிகேஷன் தான். இது உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மை நேம் ரிங்டோன் வேணுமா இல்லை மை நேம் வால்பேப்பர் வேணுமான்னு கேட்குறாங்க. நமக்கு இப்போதைக்கு ரிங்டோன் தான் வேணும். ரிங்டோனை கிளிக் பண்ணிக்கலாம். ஆட் வரும், அதை இன்ட்டு கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஆப்குள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிரியேட் நியூ அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி டெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆடியோ ப்ரிஃபீஸ், அப்புறம் உங்கள் நேம் கேட்குறாங்க. நேமை ஃபில் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என் நேம் ரமேஷ் குமார், அதனால் நான் ரமேஷ் குமார்னே ஃபில் பண்ணுறேன். உங்கள் நேம் என்னவோ அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக்கு, அப்புறம் வால்யூம் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஆடு ஃபர்ஸ்ட் பீஸ், அப்புறம் அது கொடுத்துருக்காங்க. ஸ்பீச் ரேட்டு, இல்லை மேல் ஆர் ஃபீமேல் அப்படின்னு 2 கொடுத்துருக்காங்க. எனக்கு நானும் மேலே கிளிக் பண்ணி பார்க்குறேன், பட் எனக்கு ஒர்க் ஆகல. உங்களுக்கு ஒர்க் ஆகுது அதுலேன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பேக்ரவுண்ட் மியூசிக் பார்க்கலாம். மொத்தம் 6 மியூசிக் கொடுத்துருக்காங்க. இதில் எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா 6வது இருக்க அந்த மியூசிக் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு 6 மியூசிக்கும் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் பார்த்தாச்சு. உங்களுக்கு எந்த மியூசிக் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது பார்த்திங்கன்னா ஸ்பீச் ரேட்டு, பிச்சு, மேல் நானும் கிளிக் பண்ணி பார்க்குறேன், ஒர்க் ஆகலை. உங்களுக்கு ஒர்க் ஆனிச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எனக்கு ஒர்க் ஆகுது ப்ரோ அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ எல்லாமே நம்ம போட்டுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் பிக்ஸ் இதை மட்டும் நம்ம இன்னும் பார்க்கலையா, பார்த்தலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி அதை உங்களை கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் ஃபஸ்ட்டு அதுவே வச்சுக்கலாம், எனக்கு அதான் பிடிச்சிருக்கு. ஓகே, இதை இப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம். Hey Ramesh Kumar, your phone is ringing. Please answer the phone. ஓகே, இப்படி அவங்க சொல்கிறாங்க. இதில் ஹே அப்படின்னு கூப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எஸ்கியூஸ் மீ அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் டியர், டாக்டர், மிஸ், மிஸ்டர், சீஃப் அப்படின்லாம் இருக்குது. எஸ்கியூஸ் மீ அப்படிங்கிறத நம்ம இப்போ கொடுத்துருக்கோம். ஓகே, எஸ்கியூஸ் மீ அப்படிங்கிறது வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ப்ளே பண்ணி பார்க்கலாம். Excuse me Ramesh Kumar, your phone is ringing. Please answer the phone. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதான், இவ்வளோதான் இந்த அப்ளிகேஷன். கீழே சேவ்னு இருக்குது பார்த்தீங்களா, சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிக்கொள்ளும். மேல் நானும் கிளிக் பண்ணி பார்க்குறேன், எனக்கு ஒர்க் ஆகலை. உங்களுக்கு ஒர்க் ஆகணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவே இதோட வாய்ஸை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் இது பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வாய்ஸ். Excuse me Ramesh Kumar, your phone is ringing. Please answer the phone. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பிச்சுங்கிறத ஏற்றுனீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சவுண்டு ரொம்ப வேகமாக வர மாதிரியும் குறைவாக வர மாதிரியும் உங்களுக்கு எந்த மாதிரி வாய்ஸ் வேணுங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்போ ரிங்டோன் கிரியேட் ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போ கிரியேட் ஆகி முடிஞ்சிச்சு. இப்போ கீழே அங்கே செட் அஸ் ரிங்டோன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ரிங்டோனாக மாறிக்கும். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.